கிறிஸ்பம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய பிளான்ட் இல்லை. சில ஃபேஸ்புக் பேஜ்லலாம் பார்க்கும்போது தான் என்னோட கிறிஸ்பம் செல்லக்குட்டியை நினச்சேன். பீம்பாய் சூப்பர்டா நீ அப்படின்னு தோணுது. என்ன அழகுடா நீ, அம்மா என்ன மாதிரி பான்சாய் ஷேப்பில் எப்படி ஒரு செல்லக்குட்டியாக இருக்குது. இதோட சீட்ஸு தாங்க 100க்கு மேலே சீட்ஸ். அது தண்ணி மழை வர நேரம் போட்டு வேஸ்ட் பண்ணிட்டோங்க. ஆனால் கிறிஸ்பம் வந்து சீட்லிங் பிளான்ட்டே 1500, 1600, 3000 சீட்லிங் பிளான்ட்டு கொடுத்துட்ருக்காங்கங்க. எவ்வளோ பெருசுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இவ்வளோ தண்டி தான். பட் அதோட மதிப்பு அப்படி இருக்குது. என்ன பண்ண, ஆனால் பாருங்கள் நம்மளுக்கு கிடைச்ச சீடு நம்ம அந்த மாதிரி பண்ணிட்டோம். இதுதாம்மா இதோட இது பூ வந்து இதுதாம்மா. சூப்பராக இருக்குல்ல. பார்ப்போம், கடவுள் ப்ளஸ் பண்ணுவோம். இன்றைக்கி இந்த வருஷம் சீடு திரும்ப நம்மளுக்கு இவங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா, ரொம்ப அழகு. அப்படி ஒரு அழகு இந்த செடி பாருங்கள், என்ன அழகாக இருக்குதுன்னு. சூப்பராக இருக்குது, அவ்வளோ அழகு இந்த பிளான்ட்டு. உண்மையிலே கண்ணு போட்டுறேன் நானே. நீ பாருங்க, கல் மாதிரி அப்படி இருக்குது.